Hello everyone, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். அனதர் கிளீனிங் மோட்டிவேஷன் வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறேன். நான் ஊருக்கு போனதுனால நான் ஸ்டோர் பண்ணுற மாதிரி எதுவுமே வந்து அத்தை ஸ்டோர் பண்ணல. எல்லாமே வந்து பாலித்தீன் பேப்பர்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜே வந்து ஃபுல்லாக எடுத்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஒவ்வொரு ஒர்க்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்து டீக்ளட்டர் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. சைட் டோர்ஸ் இருக்க கேபினெட்ஸ், அப்புறம் வந்து உள்ளே இருக்க கேபினெட்ஸ் எல்லாமே எடுத்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். அம்மா வீட்டு ஆயுத பூஜை க்ளீனிங் சீரீஸ் வீடியோ பார்த்துட்டு உங்களோட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே க்ளீன் பண்ணுறது வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பர்சனலாக வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. பட் வந்து இங்கே நான் சண்டே வந்தேன். தேர்ஸ்டே வந்து ஆயுத பூஜை 4 days வந்து எனக்கு க்ளீன் பண்ண எனக்கே வந்து டைம் பத்தலை. ஸோ வீடியோ வந்து என்னால் ஷூட் பண்ணவே முடியல. அதனால தான் அந்த வீக்கில் வந்து நான் வீடியோஸ் வந்து அதிகமாக போட முடியல. ஃப்ரிட்ஜு வந்து அன்னையிலேருந்து க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து எனக்கு டைமே வந்து கிடைக்கல. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து நான் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து நான் இன்றைக்கி வந்து வ்ளாக் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் வந்து கழுவியாச்சு. இப்போ காய வச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுடலாம். அதுக்கு வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ப்ளெயின் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஓவனுக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு மேட் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு சுத்தமாக தொடச்சி எடுக்க போகிறேன். எனக்கு வந்து எந்த லிக்விட்ஸும் வந்து யூஸ் பண்ண பிடிக்காது, ஃப்ரிட்ஜ் அண்ட் ஓவன் ரெண்டுக்குமே. ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து வைக்கிற இடம், அதனால் வந்துட்டு அதோட வாசனை வந்து அது மேலே ஏறிச்சுன்னா சாப்பாடே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜை வந்து எப்பயுமே வந்து ப்ளெயின் வாட்டர் தான் துடைப்பேன். இந்த மேட் வந்து அந்த ரெண்டுக்கு மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். செப்பரேட்டாக வந்து வச்சுக்குவேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுடலாம். ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக வந்து வைப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டோரேஜ் பாஸ்கெட் வந்து வாஷ் பண்ணி வைக்க போகிறேன். கேரட் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜ் கவரோட சைட் பேக்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு நெட் பேக்கு, கிளாத் பேக் இதெல்லாம் வந்து வைக்க இடம் பத்தலை. அதனால தான் வந்து வால் ஹேங்கிங் ஸ்டிக் வாங்கி அதில் வந்து நான் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாலித்தீன் கவர்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து நெட் பேக்கில் போட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாத் பேக்கில் போட்டு வச்சிடலாம். வெறுமனே நெட் பேக்கில் இல்லை கிளாத் பேக்கில் போட்டால் காய்கறி வந்து வாடி போயிடுது. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி போட்டு வச்சு நல்லா இருக்குது காய்கறிகள்லாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே இந்த மாதிரி இருக்கும். இதையும் வந்து நான் வாஷ் பண்ண போகிறேன். நம்ம கழுவி காய வச்ச கேபினெட்ஸ்லாம் வந்து நல்லா வந்து காஞ்சிச்சு. ஃப்ரிட்ஜு வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே வந்து செட் பண்ணியாச்சு. காய்கறியெல்லாம் எடுத்து கீழே இருக்க பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அந்த பேஸ்கெட்டில் காய்கறி மட்டும்தான் வைப்பேன், வேறு எதுவுமே வந்து நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சைட் டோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி சிரப்பு, அப்புறம் வந்து சாஸஸ், ஜாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் சைட் டோரில் வந்து வச்சுக்குவேன். பேஸ்கெட்டுக்கு மேலே கிடத்துல பார்த்திங்கன்னா முட்டை, மாவு கிண்ணம், மீதி இருக்க இடத்துல மீதமான சாப்பாடு, குழம்பு அதெல்லாம் வந்து முன்னாடி வந்து வச்சுக்குவேன். இந்த 4 கிளாஸ் பாட்டில்ஸ் பார்த்திங்கன்னா நியூவாக வாங்கினது. இது நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியே 1 monthக்கு மேலேயே ஆகிடுச்சு. பட் என்னால் ஆர்கனைஸ் பண்ணவே முடியல, டைமே இல்லை. என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1 literல 4 கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து வச்சுருப்பேன். அதே ஃப்ரிட்ஜ் டூரில் பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்கு கீழே இருக்க ட்ரேயில் வந்து சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து அந்த கிளாஸ் பாட்டில் மாற்றி வெளியவே வச்சுட்டேன். அந்த 4 கிளாஸ் பாட்டில்ஸ் பதிலாக தான் இந்த 4 வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி வந்து 1/2 liter. அமேசானில் வந்து வாங்கினேன். ஸ்க்ரூ டைப்பு, மேலே வந்து டைமண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லேபிள் பண்ணவும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் மேக்ஸிமம் வந்து அமேசான் அப்புறம் மீஷோ அந்த 2 தான் வந்து வாங்குவேன்.
இந்த 2 பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா மில்க் ஷேக் வாங்கினதுக்கு வந்து எனக்கு கிடச்சிது. இப்போ வந்து நான் பால் ஊற்றி வைக்க யூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் என்னோட வீக்லி மீல் ப்ரிப்ரேஷன் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. பட் அதுலேருந்து நான் நிறையா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். எனக்கு டெய்லியும் அத்தியாவசியமாக தேவைப்படுற வெளியே வச்சா வாடி போயிடும் அப்படிங்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி இதை மட்டும் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா பாலித்தீன் கவரில் வச்சு அழுகி போச்சு. ஸோ நல்லா இருக்க மிளகாவை மட்டும் எடுத்து அது நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நான் வந்து பூண்டு, தேங்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறது கிடையாது. இப்போது நான் சமைக்கிறேன் அப்படின்னா அன்றைக்கி காலையில் சமைச்சு கொஞ்சம் மீதி இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் சமைக்கிறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணி முடிச்சிடுவேன். கருவேப்பிலை வந்து அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி மார்னிங் வந்து சமைச்சதுக்கு யூஸ் பண்ண பூண்டு கொஞ்சம் மீதி இருந்தது, அதனால் வந்து அதை எடுத்து அதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா கேரட், இஞ்சி, லெமன் வைக்க போகிறேன். கேரட்டும் லெமனும் எங்கிட்ட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து வாட்டரில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அப்போ தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு வரும். எங்கிட்ட இருக்கிறதே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் நான் வந்து ஸ்டோரேஜ் பேஸ்கெட்லேயே போட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து காஞ்சிச்சு. குண்டு பச்சை மிளகாய் வந்து தனியாகவும் நீல பச்சை மிளகாய் வந்து தனியாகவும் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அடுத்தது மில்க் ஷேக் பாட்டிலில் பார்த்திங்கன்னா அன்னைக்கு எனக்கு ஈவினிங் காஃபிக்கு தேவையான பால் வந்து நான் மார்னிங்கே இந்த மாதிரி ஊற்றி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்காக இஞ்சி வந்து இந்த கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் தனியாக போட்டு வச்சுப்பேன். அப்புறம் வந்து இன்னொரு கிளாஸ் பாட்டிலில் வந்து கருவேப்பிலை, காலையில் யூஸ் பண்ண சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் மீதி இருந்தது, அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். நான் வந்து இந்த பேஸ்கெட் வச்சு தான் எப்பயுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுவேன். இதில் வந்து என்னென்ன வைப்பேன்னா இஞ்சி, பூண்டு இருந்தால் பூண்டு வைப்பேன், என்ன வைக்கிறதில்ல. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை மட்டும் வச்சுக்குவேன். சமைக்கும் போது இந்த பேஸ்கெட் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம நடக்க தேவையில்லை. இதுலேயே எல்லாத்தையும் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து உள்ளே அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ட்ரேயில் பார்த்திங்கன்னா பேஸ்கெட் மட்டும் தான் வைப்பேன். செகண்ட் ட்ரேயில் வந்து ஒரு கூடையில் போட்டு தக்காளி, மீதி இருக்க வெங்காயம், பூண்டு, தேங்காய்லாம் அந்த கிளாஸ் பவுலில் போட்டு அப்பப்போ யூஸ் பண்ணி முடிச்சிடுவேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கருவேப்பிலை இது மட்டும்தான் இங்கே இருக்க அரேஞ்ச்மெண்ட். சைடோரில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா ஜாமு, அப்புறம் வந்து மில்க் மேடு, பீனட் பட்டர், கருப்பட்டி சிரப் இதெல்லாம் மேலே வச்சுட்டு கீழே வந்து சாஸஸோட பாலும் பாலாடையும் வந்து வச்சுக்க போகிறேன். எனக்கு வந்து அப்போ தான் ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருந்தது. சைடோரில் ஃபஸ்ட்டு இருந்து எப்பயுமே கொஞ்சம் எம்டியாக தான் விட்டு வைப்பேன். கொஞ்சம் பட்டர் மட்டும் இருந்தது, அதை மட்டும் வச்சுக்கிட்டேன். அடுத்தது ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் செடியில் புத்த பூ சாமிக்கு வைக்கிறதுக்காக ஒரு 4 மட்டும் எடுத்து எப்பயுமே வச்சுருப்பேன். இது வந்து இந்த ஃபஸ்ட்டு ரேக்கில் அந்த பேஸ்கெட் வச்சோம்னா அது இருக்க இடத்துல அந்த பூ வச்சுட்டு கொஞ்சம் ப்ரெட் இருந்தது, அதையும் வந்து அந்த ஓரத்தில் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பாலாடை வந்து கலெக்ட் பண்ணுவேன். பாலாடை கலெக்ட் பண்ணி ஹோம்மேடாக தான் கீ அண்டு பட்டர் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணுவேன். அதை எப்படி ரெடி பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், கார்ட்ஸ்லேயே ஆட் பண்ண டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி 1 லிட்டர் பாட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதை வெளியே வச்சுட்டனால நான் வந்து அதுக்கு நியூ பாட்டில் வந்து போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜு கீழே பார்த்திங்கன்னா இந்த ட்ரே இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அன்னையிலேருந்தே நான் வந்து கீழே தான் வந்து ஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எக்ஸ்ட்ரா வந்து தக்காளி இருந்தாலும் நான் கீழே தான் ஸ்டோர் பண்ணுவேன். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த லைட்டான கூலிங் இருக்கனால. எல்லா ஒர்க்கும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது டைனிங் டேபிள் வந்து எப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சு டீக்ளட்டர் பண்ணி வாஷ் பண்ணி அப்புறம் வந்து தொடச்சி விட்டு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி சிரப் வந்து ரெடி பண்ண போகிறேன். நிறையா கருப்பட்டி வந்து வீட்டில் 6 மாதத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அதை ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஹலோ கைஸ், நெக்ஸ்ட் டே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அன்றைக்கி காலையில் டிஃபன் பாக்ஸை பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ தான் எனக்கு இந்த கோகனட் ஸ்க்ராப்பர் வந்து ஞாபகம் வந்துச்சு. நான் வாங்கி 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறது அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சடனாக வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த கோகனட் ஸ்க்ராப்பர் பார்த்திங்கன்னா ஒண்டர் செஃப் ஓனது. இது வந்து வித்தின் அ மினிட் 5 மினிட்ஸ் ஆர் 6 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் திருவி எடுத்துடலாம். எனக்கு மெயினாக தேங்காய் திருவும் போது பார்த்திங்கன்னா இந்த அருகாமனையில் கை வந்து கிழிச்சிக்குவேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சதுன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. நேற்று நைட்டு நான் ஸ்டோர் பண்ண வெங்காயம் பார்த்திங்கன்னா தேங்காய் சாதத்துக்கு வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிட்டேன். டிஃபன் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம்,
அதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கார்ட்ஸில் ஆட் பண்ண டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. மீதி இருக்க ஒரு மூடி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அது வெளியே வச்சா எப்படி வந்து கெட்டு போயிடும், அழுகி போயிடும், ஏதாவது ஒன்று ஆகிரும். ஸோ அதை திருவி இந்த மாதிரி போட்டு வச்சு 1 or 2 days கூட வந்து நான் ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிடுவேன். எதையுமே வந்து லாங் டைமில் வந்து ஸ்டோர் பண்ண கிடையாது, குயிக்காக யூஸ் பண்ண மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து சரியாக எனக்கு தெரியல, ஒரு 2 monthsக்கு அப்புறம் தான் வந்து நான் இப்போ ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் வந்து நான் வேண்டாம் அப்படின்னு வந்து விட்டுட்டேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிருந்தேன், என்னால் டைம் மேனேஜ் பண்ணவே முடியல. பாப்பாவுக்கு 7:30க்குள்ளே எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். நான் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சிக்கிட்டேன். ஒரு 2 weeksக்குள்ளே வந்து யூஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கொஞ்சமாக வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் போக எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. அதை வந்து இந்த சிலிக்கான் ஐஸ் ட்ரேயில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட ஃப்ரீசரில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். இங்கே ஃபைனல் ப்ரிப்ரேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பட்டி வந்து சிரப் பண்ண போகிறேன். லேகன் வந்து 10 month இருக்கிற வரையும் வந்து கருப்பட்டி வந்து ஆப்பிளில் கலந்து கொடுப்பேன், சாப்பிட்ருந்தான். அதுக்கப்புறம் அவன் சாப்பிட்றத வந்து ஸ்டாப் பண்ணிட்டான். ரொம்ப நாளாக எதுக்குமே யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குது. ஸோ சிரப் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா இட்லி, தோசை, பணியாரம், ப்ரெட்டு, அப்புறம் டீ, காஃபி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக இப்படியே இருந்தால் வேஸ்ட்டாக போகிடும் அப்படின்னு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன், சிரப் ரெடி பண்ண போகிறேன். இந்த கண்டெய்னர் உண்மையுமே சூப்பராக இருக்குது. 6 months ஆச்சு ஸ்டோர் பண்ணி, ஒன்றுமே ஆகலை. பூச்சி, எறும்பு எதுவுமே வந்து பிடிக்கல. ஸோ இப்போ நம்ம வந்து காய்ச்சிடலாம். கருப்பட்டி சிரப் காய்ச்சினது ரொம்ப ரொம்ப ஈஸி. கருப்பட்டியை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது கரையிற அளவுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி சிரப் வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 10 நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அதெல்லாம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுமே பார்த்திங்கன்னா அந்த சிரப் கன்சிஸ்டன்சியில் அது வந்து அந்த பிசு பிசுன்னு இருக்கிற கன்சிஸ்டன்சியில் அது வந்து வந்துடும். இதுவும் வந்து ஒரு வகையான பாகு தான். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் கரைய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சுக்கு இல்லை ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போயே பார்த்திங்கன்னா அந்த சிரப் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ஏன்னா தண்ணி வந்து சேர்த்துருக்கோம், அது ஃபுல்லாக வந்து எவாப்ரேட் ஆகணும், இல்லைன்னா வந்து கெட்டு போயிடும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுக்கு பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எதுவுமே சேர்க்காமல் விட்டாலுமே வந்து நல்லாயிருக்கும். நான் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுப்பை ஹையில் வச்சு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த கரண்டியில் இருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஒரு சிரப் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதை நல்லா வந்து கூல் பண்ண விட்டுடணும். சூடாக வந்து ஸ்டோர் பண்ணோம்னா கெட்டு போயிடும். நல்லா வந்து ஆற விட்டுட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா 6 monthsக்கு மேலேயே வந்து ரொம்ப நாள் சூப்பராக வரும். நான் வந்து ஆறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடித்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து வடிக்க மறந்துட்டேன். அதனால தான் வந்து இப்போ வந்து நான் வடித்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இனிமேல் காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு கருப்பட்டி வந்து சேர்த்திக்கலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து அன்றைக்கி செஞ்சதில் கொஞ்சம் நிறையா இருந்தனால 2 கண்டெய்னரில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சினா வீடியோ கொஞ்சம் லைக் கொடுங்க. நம்ம சேனல் நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.